மீஷோலேருந்து இன்றைக்கி நான் ஆர்டர் பண்ண ப்ராடக்ட்டு தான் ரிசீவ் ஆச்சு. அதான் ஓப்பன் பண்ணி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு பார்த்துட்ருக்கேன். ஸோ 1000 ml போட்டு வைக்கிற மாதிரி ஆயில் டிஸ்பென்சர் பார்த்துட்ருந்தேன். இது வந்து என்னுடைய கிச்சனில் நான் ஆல்ரெடி வச்சுருக்க செராமிக் ஜார்ஸ்க்கு மேட்சிங்காக இருக்கும் அப்படின்றதுனால இதை வாங்கியிருக்கேன். ஸோ 1000 ml கிளைம் பண்ணியிருக்காங்க. பட் ஹானஸ்ட்டாக சொல்ல போனோன்னா 900 ml கெப்பாசிட்டி தான். பட் ஸ்லீக்காக இருக்குது, ஹோல்டு பண்ணவும் நல்லா இருக்குது. இட் இஸ் டெஃபினெட்லி ஆடிங் பியூட்டி டு மை கிச்சன். குவாலிட்டி இஸ் டூ குட். ஆக்சுவலாக எனக்கு ஃபஸ்ட்டு ரிசீவ் ஆனது வந்து டேமேஜ் ப்ராடக்ட் தான் ரிசீவ் ஆச்சு. ஸோ திரும்ப ரீப்ளேஸ்மெண்ட்டில் வந்த ப்ராடக்ட் தான் இது. ரொம்பவே நல்லாயிருக்கு குவாலிட்டி. ப்ராடக்ட் லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களை இரிட்டேட் பண்ண மாட்டேன். கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு காமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். தேவை அப்படின்னா நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.